ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா அது வீட்டில் இருக்க போர் அடிக்கான்னு சரி என்ன கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். சரி கிளம்புல தான் டக்குன்னு ஒரு ஜூஸ் கடையில் போய்ட்டு நான் ஒரு 10 ஜூஸை குடிச்சு முதல்ல சில்லறையாலான்ட்டு சில்லறையை வாங்கினோம். சரி அப்படியே சில்லறையை வாங்கிட்டு அப்படியே ஜூஸ்லாம் போட்டு கொடுத்தாங்க. டக்குன்னு ஜூஸ்லாம் அப்படியே டக்குன்னு நேராக போய்ட்டு ட்ரெயின் டிக்கெட் போட்டோம். ட்ரெயின் டிக்கெட் போட்டு ட்ரெயினில் அப்படியே எங்கேட்டு கிளம்பி உள்ளே ஏறி பார்த்தா ட்ரெயின்லாம் ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி டக்குன்னு உட்காந்துட்டு அப்படியே கிளம்புக்குள்ளே தான் அந்த மாதிரி கோர்ட்லாம் பார்த்தோம். அடுத்த நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்படியே வயலாம் அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். டக்குன்னு நேராக கிளம்பி மெரினா பீச் வந்து ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணதும் பார்த்தா வெளிலாம் செம்மையாக நல்லா டிராஃபிக்காக இருந்துச்சு. அப்படியே டிராஃபிக்லாம் தாண்டி நேராக உள்ளே எல்லாம் போயிட்டோம். நேராக மெரினா பீச் உள்ளே போனதுமே நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுன்னு போனதும் இந்த பலூன் ஷூட் பண்ணுற பார்த்தோம். டக்குன்னு எடுத்து எல்லாம் பலூன்லாம் ஷூட் பண்ணிட்டு நேராக அடுத்து திரும்ப உள்ளே போனோம். உள்ளே பார்த்தா நெக்ஸ்ட்டெல்லாம் அம்மா சமாதி, கலைஞர் சமாதிலாம் பார்க்கலான்னு சொன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு அம்மா சமாதியை போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சமாதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தோம்.